ஹலோ வெல்கம் டு இப்போ புரிய லைஃப் சேனல். என்ஜாய் எவ்ரி லிட்டில் திங்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தோட்டத்தில் வெற்றிலை கொடி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக எங்கள் வீட்டு தோட்டத்தில் பச்சை பசேல்னு வெற்றிலை கொடி நல்லா தென்னை மரத்தில் ஓங்கி பறந்து வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த வெற்றிலையில் பல நற்குணங்கள் உள்ளது. இந்த வெற்றிலைக்கு கமார் வெற்றிலைன்னு பேர். பீட்டல் லீவ்ஸ்னு இதுக்கு ஆங்கிலத்தில் ஒரு பேரும் உண்டு. உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கும். இட் ஹெல்ப்ஸ் இன் டைஜஷன். இருமல் சளியை நீக்கும். குடல் புண்ணை ஆற்றும். நோய் எதிர்ப்பாற்றல் அதிகம் உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பற்களுக்கும் எலும்புகளுக்கும் நல்லா வலு சேர்க்கும். நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். இதுதான் வெற்றிலை பூ. நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. பாருங்கள், கையில் காட்டியிருக்கோம் நாங்கள். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குது. இது ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். நீங்கள் தினமும் ஒரு வெற்றிலை கன்சியூம் பண்ணிட்டு வர உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள்.